நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தமிழகத்தில் கனமழை காரணமாக நவம்பர் 27, 2021 அதாவது சனிக்கிழமை அன்று விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதுவும் பல மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அப்படிங்கிற விவரங்களை இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழகத்தில் கடந்த சில தினங்களாகவே நிறைய பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக நிறைய இடங்கள்ல வந்துட்டு பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை அறிவிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் 27/11/2021 சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதன்படி திருவாரூர், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, நெல்லை, நாகை, அரியலூர், பெரம்பலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், தஞ்சை, திருச்சி, சென்னை, ராமநாதபுரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்த மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இதுபோல பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.